தமிழகம் முழுவதும் இப்போ ஜூலை மாதம் நிறைய காற்று வீசுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆடி மாத காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாத காற்றுல அம்மியும் பறக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த காற்று அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த ஜூலை மாதம் மட்டும்தான் நம்ம தமிழகத்தில் இப்படி பார்க்க முடியும். பொதுவாக காற்று வீசக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜூன் ஜூலை சொல்லலாம். வருடம் முழுவதும் காற்று வீசக்கூடிய இடம் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் த மோஸ்ட் விண்டியஸ்ட் பிளேசஸ் இன் ஏஷியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமக்கல் மேடு அப்படின்னு கேரளாவோட இடுக்கி மாவட்டம். இப்போ நீங்கள் தேனியிலேருந்து கம்பம் போனீங்கன்னா கம்பத்துலேருந்து ரைட்டில் பிரிஞ்சு கம்பமெட்டு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அந்த கம்பமெட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் இந்த ராமக்கல் மேடு. டைட்டானிக்குடைய ஹீரோ லியோனார்டோ டிகாப்ரியோ அவரே அந்த இடத்த வந்து 2002 விசிட் பண்ணியிருக்காரு. விசிட் பண்ணி ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான இடம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய டைரியில் குறிப்பிட்டதா சொன்னார். இந்த ராமக்கல் மேடு நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு குறவன் குறத்தி சிலை இருக்கும். நான் கூட 2015 விசிட் பண்ணேன். அந்த இடத்துல வந்து வருடம் முழுவதும் 35 கிலோமீட்டருக்கு வேகம் வருடம் முழுவதும் அந்த இடத்துல காற்று வீசுகிறதா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் கேரளா அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து விண்மில்ஸ் வச்சுருக்காங்க, பார்க்கலாம். அதே மாதிரி சோலார் பவரும் அந்த இடத்துல வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட சோலார் பேனல் வச்சு அந்த காற்றுலாம் அங்கே அடித்து நகர்த்ததை வந்து செய்தித்தாளில் பார்க்க முடியுது. ஸோ இந்த ராமக்கல் மேடு ஒன் ஆஃப் த மோஸ்ட் பாப்புலர். ஈவன் 1976 வரைக்குமே தமிழகத்திலிருந்து, அதாவது தேனி, இந்த தேவாரம், பண்ணைப்புறம் இது போன்ற பகுதியிலிருந்து கேரளாவுக்கு அரிசி கொண்டு செல்லப்பட்ட வழி வந்து இந்த ராமக்கல் மேடு. 76க்கு அப்புறம் அது ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக மாற்றுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆனால் இப்போ தான் அது பாப்புலர் ஆகிருக்கு. ஸோ அந்த ராமக்கல் மேடு ஒன் ஆஃப் த மோஸ்ட் விண்டியஸ்ட் பிளேஸ் இன் ஏஷியா, இந்தியாவிலையும் கூட. அப்படின்னா உலகத்தில் எது சார் அப்படின்னு கேட்கலாம். உலகத்தை பொறுத்தளவுக்கு நிறைய இடங்கள். அது அண்டார்டிகாவில் வந்து காமன்வெல்த் பே அப்படின்னு சொல்லி இடம் இருக்குது. அது வந்து ரொம்ப கஸ்ட்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமான காற்று வீசக்கூடிய 150 மைல்ஸ் 150 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே காற்று வீசக்கூடிய இடமா இருக்குது. அதே நேரத்தில் நியூசிலாண்டில் வெல்லிங்டன், அது போன்ற அசர்பைஜான் அப்படிங்கிற நாட்டில் பாக்கு அப்படிங்கிற நிறைய இடங்களில் காற்று அதிகமாகவே வீசிட்டு இருக்கு. அந்த மாதிரி இடங்கள் வந்து வருடம் முழுவதுமே காற்று வீசும்.